மீன்பிடித்து விளையாடிய நீர்நிலைகளிலும் கண்ணாமூச்சி ஆடிய கொல்லைப்புறத்தினையும் தாண்டி மேல் படிப்புக்காக புண்ணிய கிராமத்தை விட்டு பட்டணத்திற்கு சென்றான் அவன். சில ஆண்டுகள் கழித்து சொந்த ஊர் திரும்பினான். அங்கே, வணக்கம் ஐயா, கம்பம்பட்டிக்கு எப்படி போகணும்? தம்பி போற ஊருக்கு வழி சொல்லு, தம்பி போற ஊருக்கு வழி சொல்லு, கருப்பா நீ கொஞ்சம் வழி சொல்லு, பொறுப்பா நீ கொஞ்சம் வழி சொல்லு, என் குழந்தை கூட வழி சொல்லு, அந்த பறவை கூட வழி சொல்லு, எனக்கு பாட்ட நிப்பாட்டு, அப்ப தம்பிக்கு நீயே வழி காட்டு. அட எங்க ஊரு அந்த பக்கம் வேலையெல்லாம் முடிஞ்சது, வண்டி கட்டி கூட்டி போறேன். எப்பா என்ன டான்ஸ்! ரொம்ப தாகமா இருக்குது, தண்ணீர் குடிக்கணும் போல இருக்கு. எங்க கேட்கலாம்? நம்ம சின்ன பையனா இருக்கும்போது இங்க ஒரு குளம் இருந்துச்சே, அங்க போய் பார்க்கலாம். ஐயா, இங்க ஒரு குளம் இருந்துச்சே, அது எங்க இப்ப? அட நீ வேற, அதெல்லாம் மூடித்தான் இந்த பெரிய பெரிய கட்டடம் எல்லாம் கட்டி இருக்காங்க. குளமெல்லாம் ஒன்னும் இல்ல தம்பி. போ போ, போய் வேலைய பாரு. நம்ம அந்த காலத்துல எப்படி இருந்தோம், இப்ப எப்படி இருக்கு? பழைய நிலைய நினைத்தாலே இன்பம்தான். செங்கதிர் தோன்றும் இளமதி காலை, சின்னஞ்சிறு துளியாய் தேவதையாய் இறங்கி மண்வாசம் கமகமக்க, குளிர்வாடை மேனி உரச, பூமியின் பூவாழ சீதனமாய் ஆர்ப்பரித்து தட்டி, பச்சை பட்டாடை புல்லினமாய் உலகத்து உயிர்களுக்கு வாழ்வழித்த முகில் பாட்டு மழையாய் வர, வயக்காட்டு நெல்லினமும் மரமும் செடியும் கொடியும் என விரிந்த நிலமும் இயற்கையின் வனப்பும் செழிப்பாக்க, ஏரி குளமும் அருவியும் ஊற்றும் ஆறும் சளசள கூத்தாட, வண்டும் முரள குயிலும் பாட, இடியும் மின்னலும் விண்ணை பிளக்க, நானிலத்தோர்க்கு வந்தாள் மழையே வரமாய். இயற்கை என்னும் தாய்மடியில் இறைவன் தந்த கொடையாக வாழ்ந்தோம் சிறப்பாய் பிள்ளைகள் நாம்.
மொழியும் பாட்டும் இயல்பாக பண்பும் எழிலும் உடனாக உழைப்பும் ஒழுக்கமும் கற்பித்து வாழ்ந்தோம் இயற்கை சூழலிலே. ஆனால் இன்றோ நம் தாயும் தாதையும் சீராய் தந்த குளங்களை மறந்தோம், கிணறுகளை மூடினோம், அளவுக்கதிக தண்ணீரை புந்தித் தள்ளி வீணாக்கினோம், நிலத்தடி நீரளவை குறையச் செய்தோம், ஏரி குளங்களை தளமாக்கி வீடுகள் அமைத்து அழகாக்கி தண்ணீர் பஞ்சம் உண்டாக்கி நாமும் நீரில் மிதக்கின்றோம். காடுகள் மலைகளை அழிக்கின்றோம். நாட்டிலும் வீட்டிலும் இறக்கின்றோம். மண்ணின் வரமாம் மழையினையே நாமும் துரத்தி விடுகின்றோம். இனிவரும் காலம் நம் சந்ததிக்கு வேண்டாமோ? உலோபியாய் வாழ்ந்து மடிவோம் நாம், சந்ததி நம்மை தூற்றட்டும். அவ்வாறுள்ள எண்ணமுண்டோ? இயற்கையை அளந்தால் மழை இல்லாமல் போகும். ஊரை தூய்மை செய்கின்றோம், உறவை கூட்டி மகிழ்கின்றோம். தாகம் எடுக்கிறதே, எங்கே போவோம்? விளைநிலம் வீடாக மாடிவிட்டு மாடி தாவுகின்றோம். மண்ணில் இறங்க முடியாமல் மதிக்கெட்டு அலைய போகின்றோம். பஞ்சத்தால் அடிபட்டு மாடமின்றி மாடியிலே பசிக்கின்ற வேளையிலே கொஞ்சம் தருவீரா மிஞ்சிய உணவையே என கெஞ்சி கேட்கின்றோம். நிழலும் பூவும் கூரையும் விரிந்த மரம் கூட மூச்சுவிட முடியாமல் பட்டையினை இழந்து கட்டையாய் நிற்கும். நாமும் திணறுவோம் மூச்சுவிட முடியாமல். தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னா தாய் இருந்துச்சு, விலையில்லாம கிடந்துச்சு. ஆனா இப்ப எல்லாமே தழகியா போனுச்சு, தடமாறி நின்னுச்சு. நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்ட ஏவுறோம், குடிநீர பூமியில வியாபாரம் பண்ணுறோம். ஆறு இருக்கும் பக்கத்துல ஊரு வானுச்சு, வரலாறு சொன்னுச்சு. ஊரு மட்டும் இருக்குதையா, அற மட்டும் காணல, போன இடம் தெரியல. பறவ நட்ட காடுகளை பாவிசனம் அழிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே, ஆறறிவ வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே. மண்ண போல தண்ணிக்கும் எல்ல கோட்டை போடுற, வறும கோட்டை வளர்க்குற, இயற்கையத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக்க பாக்குற, அடிமையாக்க நினைக்கிற. இப்படியே போனாக்கா பூச்சி இங்கே வாழுண்டா, புழுவும் இங்கே வாழுண்டா, மனுஷ பய என மட்டும் மண்ணாகி போகுண்டா. ஏ
இந்த ஒரு நிலைமைதனை கனவிலும் நினையாமல் வாழ்ந்திடுவோம். இயற்கையை பேணிடுவோம். இனிதான வாழ்வை அடுத்த தலைமுறையினருக்கு பகிர்ந்திடுவோம்.